ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேபி பேர்ட்ஸ். வாங்க பஜ்ஜீஸ்க்கான ஃபுட் லிஸ்ட்டை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேர்ட்ஸ்க்கு எந்தெந்த ஃபுட் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எல்லாம் பொதுவாக தினைய மெயின் ஃபுட்டை கொடுக்குறோங்க. நம்ம எப்போவும் இந்த தினைய கூண்டுக்குள்ளே வைக்கணும். தினை கூட சூரியகாந்தி விதையை மிக்ஸ் பண்ணி வைக்கலாங்க. மிக்சடு சீட்ஸ் வைக்கலாம். இதனால் நல்ல விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நம்ம பேர்ட்ஸ்க்கு கிடைக்குதுங்க. பேர்ட்ஸ்க்கு சாஃப்ட் ஃபுட் தேவை இருக்குதுங்க. அந்த சாஃப்ட் ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச கோதுமை, பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் தாங்க. ஒரு பிடி கோதுமையை நல்லா ஊற வச்சு கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வைக்கணுங்க. இந்த ஊற வச்ச பயிறு வகைகளை நம்ம வைக்கும்போது சில பேர்ட்ஸ் சாப்பிடாது. 2 அல்லது 3 நாள் நம்ம தொடர்ந்து வைக்கும்போது சாப்பிட ஆரம்பிக்குங்க. ஒரு பேர்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா எல்லா பேர்ட்ஸும் சாப்பிட ஆரம்பிக்குங்க. வாரத்துக்கு 1 நாள் அல்லது 2 நாள் நம்ம இந்த சாஃப்ட் ஃபுட் நம்ம பேர்ட்ஸ்க்கு வைக்கலாங்க. கீரை வகைகளில் என்னென்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பேர்ட்ஸ் பொதுவாக கீரை வகைகளை ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுதுங்க. இந்த கீரை வகைகள் கொடுக்கறனால சில விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம் பேர்ட்ஸ்க்கு கிடைக்குது. எந்தெந்த கீரை வகைகள் கொடுக்கலான்னு பார்த்தா எல்லா வகையான தண்டுக்கீரைகளையும் நம்ம கொடுக்கலாங்க. எக்ஸாம்பிள் பாலாக்கு, சுகுட்டிக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, வெந்தயக்கீரை, துளசி, கற்பூரவள்ளி இலை, கொத்தமல்லி, புதினா, அருகம்புல் இந்த மாதிரி கீரை வகைகளை கொடுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி கீரை வகைகள் கொடுக்கும்போது நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. துளசி, கற்பூரவள்ளி இலையை நம்ம டெய்லியும் கொடுக்கலாம். நோய் வராமல் பாதுகாக்கும். துளசி கொடுக்கறதுனால நம்ம கேஜில் ஸ்மெல் வராமல் இருக்கும். முளைக்கட்டின பயிறு வகைகளை நம்ம வாரம் 1 நாள் அல்லது 2 நாள் கொடுக்கலாங்க. பச்சைப்பயிறு, கொண்டக்கடலை, கோதுமை நல்லா ஊற வச்சு முளை கட்டி அதை கொஞ்சம் க்ரஷ் பண்ணி கொடுத்தா நம்ம பேர்ட்ஸ் விரும்பி சாப்பிடுங்க. ஆனால் ஓவர் ஃபீட் பண்ணக்கூடாதுங்க. இதை ஓவர் ஃபீட் பண்ணுறனால டைஜஷன் ப்ராப்ளம் வருதுங்க. இதையெல்லாம் கொடுக்கலாம், ஆனால் மெயின் ஃபுட்டை கொடுக்க முடியாதுங்க. இதையெல்லாம் பேர்ட்ஸ் டயட் ஃபுட்டில் கொடுக்கலாங்க. பாயில்டு எக்கு இது பேர்ட்ஸ்க்கு பெஸ்ட்டு ப்ரோட்டீன் ஃபுட்டுங்க. நீங்கள் வேக வச்ச முட்டையை கொஞ்சம் நசுக்கி கொடுக்கலாங்க. இப்படி கொடுக்கறதுனால கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற விட்டமின்ஸ் கிடைக்குதுங்க. இதை கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட் நல்லா இருக்கும். ஆனால் டெய்லி கொடுக்க முடியாதுங்க. 10 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம். மக்காச்சோளம் இந்த லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க. இந்த சோளத்தை நல்லா கழுவி கொடுக்கணுங்க. இது கூட ஃப்ரூட்ஸில் ஆப்பிள், கொய்யா, பப்பாளி, தர்பூசணி, முலாம்பழம், ஸ்ட்ராபெரி அந்த மாதிரியான ஃப்ரூட்ஸை நம்ம கொடுக்கலாங்க. இது கூட வெஜிடபிள்ஸில் பார்த்திங்கன்னா துருவின கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு இதெல்லாம் நம்ம கொடுக்கலாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது பேர்ட்ஸ்க்கு ஹெல்தி ஃபுட்டாக இருக்குது. ஆனால் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு நம்ம கொடுக்கும்போது நல்லா வாஷ் பண்ணி அதோட விதைகளை நீக்கிட்டு தரணுங்க. வேப்ப இலை, கீழாநெல்லி, அருகம்புல் கொடுக்கலாங்க. வேப்ப இலையும் கீழாநெல்லியும் கொடுக்கறனால பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் டிவார்மிங் பண்ணாங்க, அதாவது குடற்புழு நீக்கம். இதுக்கு வேப்ப இலையும் கீழாநெல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. இன்னும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம பேர்ட்ஸ்க்கு எப்பவும் கூண்டுக்குள்ளே கட்டில் போன் வைக்கணுங்க. இதனால் பேர்ட்ஸ் முட்டையோடு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட ப்ரீடிங் ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். கால்சியம் பற்றாக்குறையை அது போக்குதுங்க. சரி வாங்க நம்ம பேர்ட்ஸ்க்கு எந்த வகையான ஃபுட் கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். எந்த காரணத்துக்காகவும் நம்ம எந்த பேர்ட்ஸ்க்கும் இந்த மாதிரி ஃபுட்டை நம்ம கொடுக்கவே கூடாதுங்க. மெயினாக சாக்லேட்டு, ஸ்வீட்டு, பிஸ்கெட்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இதையெல்லாம் கொடுக்கக்கூடாது. லெமனு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, உப்பு சேர்ந்த எந்த ஒரு பொருளையும் நம்ம பேர்ட்ஸ்க்கு கொடுக்கவே கூடாதுங்க. ஆவக்கோடா, அப்புறம் ஆல்கஹாலு, மஷ்ரூமு இதெல்லாம் நம்ம பேர்ட்ஸ்க்கு பாய்சனுங்க. அதனால் இந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். நம்ம எப்போவும் பேர்ட்ஸ்க்கு க்ளீன் வாட்டர் கொடுக்கணுங்க. வாட்டரில் வேஸ்ட் இருந்தால் உடனே மாற்றிடுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேர்ட்ஸ் எப்போவும் ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்கணும்னா இந்த மாதிரியான ஃபுட்ஸ் டயட்டை நம்ம கொடுக்கணும். இந்த டயட் ஃபாலோ பண்ணோன்னா நம்ம பெஸ்ட் ப்ரீடிங் ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த ஃபுட் எல்லாம் கொடுக்கும்போது அளவாக கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கொடுக்கும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொடுக்கணும். கீரை வகைகள் மழை காலங்களில் கொடுக்கவே கூடாது. அது கொடுக்குறனால பார்த்திங்கன்னா டயேரியா அந்த மாதிரி நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் அதிகமாக நம்ம கொடுக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அளவுக்கு மீறி நம்ம எந்த ஒரு ஃபுட்டும் ஃபீட் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.